வணக்கம் வெல்லிங்டன் வாழ் தமிழ் மக்களுக்கு. வணக்கம். தேங்க்யூ. மீண்டும் ஒரு நாடகம். சென்ற முறை சுஜாதாவின் ஒரு கதையை எடுத்து வழங்கினோம், மாறுதல் என்ற ஒரு நாடகம். அதற்கான ஒரு ஒரு வரவேற்பை பார்த்து இந்த நாடகத்தை திரும்பி இன்னொரு எழுத்தாளரின் நாடகத்தை எடுத்து உங்கள் முன் வழங்கலாம் என்று ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று கூட சொல்லலாம். நிறைய தமிழ் பேசாத நண்பர்களும் இருக்கிறனால அந்த நாடக ஆசிரியரை பற்றி பேசலாம் இருக்கேன். ஐ வில் டாக் தட் அபௌட் இன் இங்கிலீஷ். Can I have the slide, please? This drama is written by Sundara Ramaswamy, popularly known as Sura in the literary circle. He was born near a village near Nagarkovil in the year 1931. He was known as an exponent in modern Tamil literature. He was a distinguished Tamil writer, lived and wrote at a time when Indian writing was undergoing a complex process of transformation. He has written three novels, ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜி சில குறிப்புகள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், and many short stories and essays, and even poems under the pen name Pasuvaiya. ஜே ஜி சில குறிப்புகள் is one of the few genuine novels that have been written in Tamil. The work is in the form of a college diary, recollection of a person around a writer. And if you remember, we brought a professor A.R. Venkatachalapathi last year, August, to give a talk. And interestingly, he has translated one of his novels, J.J. Sila Kurippugal, into English as J.J. Jottings. If anyone interested, you can go and read it. And for the Tamil people or whoever lives away from India, and particularly for the young people, I want to tell you something interesting about this person. He was, though born in a Tamil family, he was only learning Malayalam, English and Hindi up to the age of 17. And after that age, he started learning Tamil. And when he turned 21, he started writing his first short stories. And the famous critic, Kana Subramanyam, hailed him as one of the two most important literary talents of that decade. He has translated Malayalam works, Chemmi, Thoti Indemagan, of Thagazhi Sivasankara Pillai, who won the Sagitya Academy Award, and Chemmeen was made into a movie also. Many of the old people may remember, it's a fantastic movie. And he's the mentor of writers Jay Mohan, who is a very virulent writer in the present day, and Lakshmi Manivan. And this play, Prasadam, this was written during 1950s and 60s. Even though it's a period story, it just transfers any time, even if it's today's time. It just explored every human being's inner thinking in the day-to-day life. This present play just portrays a single day with the three people, very common people like any one of us, and it presents a very beautiful story. It is not an actual play, it is written for a drama or anything. It is a short story, and I just risked it to make it to be a drama. I hope you will enjoy it. Just sit back and enjoy it, sure. Thanks. ஓம் ஜ
அச்சுதாயனமக அனந்தாயனமக மாதவாயனமக மதுசூதனாயனமக கேசவாயனமக ரிஷிகேஷாயனமக திருவிக்ரமாயனமக பத்மநாபாயனமக தாமோதராய நமஹ. இந்த கடுதாசிய தபால்ல சுத்துட்டு வந்துடுறேன். போறேன் கொண்டாடும் பாப்போம்.
Deputy Superintendent of Police. Yo! Is the DLP office in Portland, Governor Jay? Oma Gail, every day? Why, Lena Kulukateo? கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி தயவா கேட்கணும். எனக்கு போராத காலம் இல்லைன்னா இப்படி சந்தி வேலையில நட்ட நடிக்க ஏதோ திருட மாதிரி கொள்ளக்கார மாதிரி ரவுடி ஜெயப்படிக்கார மாதிரி இழுக்காம நேரா விஷயத்துக்கு வாருங்க ஐயா. இழி இழு இழுக்காம மனுஷன் காடை தபால்ல சேர்க்க போறேன். கோயிலுக்கு பக்கத்துல தபால் பெட்டி தொங்குறது, தொங்குற தபால் பெட்டியில இந்த காடை சேர்க்க போனேன். போற வழியில இந்த கவர் ரோட்ல படுத்துக்கிட்டு அர்ச்சகரே வாரோம் அப்படின்னு கூவி அழைச்சதாக்கம். சொல்றத கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி தயவா கேட்கணும். தொங்குற தபால் பெட்டியில இந்த காடை சேர்க்க போனேன், போட முடியல. முடியாதயா? முடியாது. நானும் ஆனை மட்டும் உள்ள தண்ணி பார்த்தேன், போல. ஏன் போல? அப்புறம் அந்த நீல கவர் தபால் பெட்டி வாய மறிச்சுட்டு கிடந்தது. அப்படி கொண்டாடும் கதையா? ஐயோ, கதை இல்லை, நிஜத்தை அப்படியே சொல்றேன். உங்கிற தபால் பெட்டி வாய மறிச்சுட்டு அந்த நீல கவர் மடிச்சு கிடந்தது. அப்புறம் ஆனை மட்டும் உள்ள தள்ளி பார்த்தேன், உள்ள போக மாட்டேன்னு சொல்லிடுது. சொல்லையா? சொல்லும். சரின்னு தபால் பெட்டி வாய் நுனியில ரெண்டு விரலை மட்டும் விட்டு அந்த நீல கவரை வெளியில எடுத்தேன். மூளையா உமக்கு? நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன், நான் ஒரு தப்பும் பண்ணல. தப்பு தான் அவங்கெல்லாம் போறவன் இல்லைனா குருக்குள்ள வந்து விசாரிச்சா தெரியும். நாலு தலைமுறையா நம்ம நவநி கிருஷ்ண கோயில் பூஜை எங்கிறது இன்னைக்கு தேதி வரையிலும். விஷயத்தை சுருக்க சொல்லி தொலைமையா, செக்கு மாடு கணக்கா சுத்தி சுத்தி வாரான் மனுஷன். தொங்குற தபால் பெட்டியில ரெண்டு விரலை விட்டு அந்த நீல கவரை வெளியில எடுத்தேன். காடையும் கவரையுமா சேர்த்து போட பார்த்தேன், போட முடியல. முடியாதியா? இதே கதை தான் அப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். நானும் ஆறு மட்டும் உள்ள தள்ளி பார்த்தேன், உள்ள போல. என்ன செய்யறதுன்னு தெரியல எனக்கு. திரு திருன்னு வெயிட்டு இருக்கேன், மேலையும் கீழையும் பாக்குறேன், முன்னும் பின்னும் பேலமைக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சேன். சரி, அந்த நவநீத கிருஷ்ணன் விட்டது வாழின்னு மனசை தேத்தி உண்டு ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல கொண்டு சேர்த்து விடுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டு நான் கிளம்பி வரேன். அவ்வளவும் கப்சா, அண்ட புழுகு ஆகாச புழுகு. ஐயோ, ஒரேடியா அப்படி சொல்லிடக்கூடாது. நான் சொல்றதெல்லாம் சத்தியம், கூட்டி குறைச்சு சொல்ல தெரியாது. நீக்கு மந்திரம் சொல்றேன், நாக்கு இது பொய் வராது. சரி சரி, ஸ்டேஷனுக்கு வரும். நான் போய் சொல்லல, நான் ஒரு தப்பும் பண்ணல. நான் சொல்றதெல்லாம் சத்தியம். நவநீத கிருஷ்ண கோயில் மூல விக்கிரம் ஜாக்கியா சொல்றேன். நான் சொல்றது பொய்யானா சுவாமி சும்மா விடாது, கண்ணு ரெண்டையும் முடிஞ்சிடும், கைய காலையெல்லாம் முடக்கிவிடும். சரி சரி, ரொம்ப உடம்பு அழுத்திக்கிடாதையும் நடவும் ஸ்டேஷன். ஐயோ, நான் ஒரு தப்பும் பண்ணல, சொன்னா கேளுங்கள. நான் என்ன போய் பண்ண முடியும்? நான் என் டியூட்டியே கரெக்டா பாக்குற மனுஷன். நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? என்னை இப்படி நடு ரோட்ல இழுத்துட்டு போனேன்னா பஜார் வீதியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தினமும் பூஜை செஞ்சு பிரசாதம் தர நல்லா தெரியும், எல்லாரும் பாப்பா மானம் போயிடும். இதெல்லாம் தவறை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் போய். அதுவும் இல்லாம நம்பிக்கை பொறுத்த விஷயம் இல்ல போய், இது லேசுப்பட்ட காரியமா? என்ன தீர்மானம் சொல்லுங்களேன். ஸ்டேஷனுக்கு வரும், இன்ஸ்பெக்டர் கிட்ட நடந்தது சொல்லும். நாராயணா, இன்ஸ்பெக்டர் தியா? இன்ஸ்பெக்டர் ஜெயிலு போட்டு மாட்டாரே, உங்க கால வேணா விழறேன். என்ன நம்பி ஆத்துக்காரையும் குழந்தையும் இருக்கு, இன்ஸ்பெக்டர் விட்டுடுவாரோ? எனக்கு என்ன ஜோசியமா தெரியும், இன்ஸ்பெக்டர் கிட்ட நடந்தது சொல்லும். அவரு விட்டா நான் என்ன புடிச்சு கட்டவா போறேன்?
இன்ஸ்பெக்டர் வேற எதுவும் செய்ய மாட்டாரு. வேற எதுவுமா? என்னது இல்ல வந்து இந்த அடி கிடி இந்த மாதிரி. அடி கிடிலாம் கேஸ பொறுத்தது ஓய், அடிக்கப்படாதுன்னு சட்டம் ஒண்ணு இல்லையே. அதுலயும் இப்ப வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் யமகாரங்க, தப்பு பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சதோ எலும்ப உரிமை எடுத்துருவான், நச்சு விடுவான் நச்சு. ஐயோ ஆண்டவா, இன்னைக்கு என்ன பண்ணணும்னு தெரியலையே. பொம்மை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. அப்படி என்ன விட்டுடுவேன், ஓடி முடியும். அப்படிலாம் விட முடியுமாயா? கேஸில் மாட்டிருக்கி, உத்தியோகம் பணமா விடுவேன். ஒன்று வேணா செய்யலாம். என்னது அதுவும் பாவமேன்னு பார்த்து செய்யணும். ஹெச்சிக்கிட்ட உங்க கேஸை சொல்லி ஒரு மாதிரி வெளிக்கு தெரியாம ஓச்சு புடலாம். அதாரு ஹெச்சி ஹெட் கான்ஸ்டபிள்யா. அப்படின்னா சொல்லுமே, நீ ரன்னா இருப்பேன். நவநீத கிருஷ்ணன் உங்க கண்டறந்து பார்ப்பேன். அந்த ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு மோசமான ஆளு, சீன்றம் பிடிச்ச மனுஷாவன். கால் மேல கால் போட்டுக்கிடுவான், கொம்புல ஏறி உட்காந்துக்குவான். அவன் முன்னாடி போய் இனி இடிக்கணும், குழஞ்சி குழஞ்சி பேசணும். எனக்காக சொல்லணும், இதனா நான் அவமானப்பட்டு அழிஞ்சு போயிடுவேன். இது இது பணத்தாலே காசால நடத்துற ஜீவனம் இல்ல. கேசு கீசுன்னு வந்துடுத்துனா உத்தியோகம் போயிடும், அன்னத்துக்கு லாட்டரி அடிக்கும்படி ஆயிடும். ஒரு மனுஷா முகத்துல முழிக்க முடியாது. நீ வச்சிட்ட எனக்காக சொல்லும், இந்த ஆயுசு முழுக்க அந்த நவநீத கிருஷ்ணோட சேர்த்து உண்மையும் நினைச்சுப்பேன். ரொம்ப வயிற்றுல மண் அடிக்கணுங்கிற நோக்கம் இல்லவோ எனக்கு. அந்த ஹெச்சி ஒரு மாதிரியான ஆளு, ஈவு இறக்கங்கிறது அவன் போன வழியே கிடையாது. அதுலயும் பெரிய துட்டு புடுங்கி. என்னது துட்டு புடுங்கியா? காணிக்க வச்சாதான் சாமி மரம் தரும். என்ன கொடுக்கணும்? அஞ்சோ பத்தோ கேப்பா. அஞ்சா பத்தா? பத்து ரூபாய் காசு இல்லாம ஒரு கேச முடிக்க முடியுமா? ஓய் பத்து ரூபாயா? ஏயா பத்து ரூபாய்க்கு இப்ப நான் எங்க போறது? இருந்தா கூடும், இல்லன்னா வருது போல பாத்துக்கிடணும். என்ன சொல்லுதீரு? பத்து ரூபாய்க்கு இப்ப நான் எங்க போவேன்? இப்ப யாரு இல்ல நம்ம கழுத்தை பிடிக்கா? ஏதோ லஞ்சம் கொடுக்கறவங்க படுத்தீரு. நடம் தூரிசமா நடம், ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் சொல்லணும், எனக்கு வேற வேலை இருக்கு. உடனே கத்திரிச்சு பேசுறீர? கத்திரியும் இல்லை இடிக்கவும் இல்லை, பேசாம நடவும் ஸ்டேஷனுக்கு. பகமா விட்டது வழி. இப்பதான் ஞாபகத்துக்கு வருது, அன்னைக்கு டிஎஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்துச்சு. டிஎஸ்பி ஆபீஸுக்கு வர்ற கடுதாசி எல்லாம் மாயமா மறைஞ்சு போடுதான். காக்கி சட்டைக்காரங்க எல்லாம் நாண்டிட்டு சாகிறாப்புல எழுதியிருந்தாங்க. இப்ப தமிழ்ல தெரியுது. என்ன தெரியுது? பொறணிலே போட்டோம். ஸ்டேஷன்ல ஏத்தனை பொருள் இருக்கு, பேசாம நடவும். பகவான்கிட்டது வழி. இப்பெல்லாம் நல்ல மனுஷாளுக்கே காலம் இல்ல போய், ஏத்துவாளி பயில்களுக்கும் ஏமாத்தனுக்கும் தான் காலம். ஏனா பாருங்க, மாலா மாதிரி குத்தம் பண்ணிட்டு நிக்கார் நீரு. நீர் விடுற கதையெல்லாம் ஒரு பயமும் நம்ப போறது கிடையாது. கோயில்ல பூஜை செய்யற சாமியாச்சு, தெரியாதனமா ஆம்பிட்டு முழிக்காரு. இவர் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அலக்கழிஞ்சு போயிடுவாருன்னு உமக்கு ஐடியா சொன்னா காதலே ஏற மாட்டேங்குது உமக்கு. உண்மை சொல்லி குத்தம் இல்லை போய், காலம் அப்படி கிடக்கு. உண்மை போய் கை தூக்கி விடணும்னு பார்த்தேன் பாருங்க. என் முத்திய ஜெருப்பால் அடிக்கணும். என்ன காப்பாத்துறோங்கிற நினப்பு உமக்கு ரொம்ப இருக்கு. அந்த எக்ஸி தான் பெரிய பேராசக்காரனா இருப்பான் போல இருக்கே. அவன் பேராசக்காரனாவே இருக்கட்டும், அஷ்ட தரித்திரமா இருக்கணுமா? ஸ்டேஷன்ல விட்டு கூட்டா திருக்கி எடுத்தாலும் தெரியும் தரித்திரம் படுற பாடு. அவன் விட்டது வழி. 15 வருஷமா அவனை தினம் தினம் குளிப்பாடுறேன், விதவிதமா அலங்காரம் பண்ணி பாக்குறேன், சஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி பண்ணி இதோ நெத்தில தழும்பே விழுந்துடுது. அந்த நன்னி கேட்ட பைய அடி வாங்கி தரதுன்னா தரட்டுமே, கம்பி எண்ணெய் வச்சா வைக்கட்டுமே. அப்போ ஒண்ணு செய்வோமா? என்னது?
நீரும் ஒன்றும் டாட்டாவும் இல்லை பிர்லாவும் இல்லை, ஏதோ ஒரு மாதிரியா காலத்தை அப்படி இப்படி ஓட்டிட்டு இருக்கிறேன். உமக்கா சுட்டி ஒன்று செய்யலாம். விஷயத்த தெளிவா சொல்லாமே சுத்தி சுத்தி வளைக்கணும். எச்சிக்கிட்ட உம காரியத்தை சுழுவா சொல்லி முடிக்க பாக்குறேன். 5 ரூபாய் இருந்த இடம் சட்டு நிடும், எனக்கு வேலை இருக்கு. இது என்ன பேச்சு? இது 5 கொடுக்கலாம்னா 10 கொடுக்கூடாதா? புட்டுக்கெல்லாம் இருந்தா நான் ஏன் நவநீத கிருஷ்ணனை குளிப்பாட்டணும்? இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லட்டுமே உமையச்சி? இப்ப தலையை சீவுறதுன்னா சீவட்டுமே. மகா பிசுனாரி ஆசாமியா இருக்கிறீதே, என்ன பண்றது? அப்படிதானே வச்சிருக்கான் அவன். அவன் யாரு? அவன் ஓ மேல இருக்கான் பாரு, அவன் தான். இதுக்கு எது போய் பகவான் எல்லாம் கூப்பிடுறீன்? கோயில்ல சாமி குளிப்பாட்டுற மனுஷன் காலில் விழுகானே, ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகாம காரியத்தை முடிக்கலாம்னு பார்த்தா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. வேற வழி இல்லை, ஸ்டேஷனுக்கு நடவும். ஒரு பயலுக்கும் ஒண்ணுக்கு கூட வராது போல இன்னைக்கு. பார்த்தா சைக்கிள்ல போறவனும் குதிரை வண்டிக்காரனும் பகல்ல விளக்கேத்துட்டு தெரியறானுவ. என்னோட இத்தனை வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு நாள் விடியல. சரி சரி சாமி, நீ வீட்டுக்கு போங்க, குறவு பார்த்துக்கலாம். கையோட இருந்து காரியத்தை முடிச்சு விடலாமே. ஏதாவது வீட்டுக்கு போய பின்னால பாத்துக்கலாம். அது ஒண்ணும் இல்லையா, நாளைக்கு என் பிள்ளைக்கு பிறந்த நாள், பூஜை கீஜை பண்ணி கொண்டாடணும்னு சொல்றா வீட்டுக்காரி. ஆமா, ராவோட ராவா கடனை வாங்கி துணிமணிலாம் தச்சு வச்சுட்டாங்க. சீட்டு பணத்துல இருந்து காசு எடுத்து ஒரு மாலையும் வாங்கி வச்சுட்டாங்க. எப்படியும் 50 ரூபாய் செலவாயிருக்கும். ஆனா ஒரு 5 ரூபாய் துணி விடுது. இதுல இந்த ஐயர் வேற பூஜை சாமான் வாங்கணுங்காரு. காய்ச்சிக்கு நாங்கள்ல போவேன். என்னென்னமோ சொன்னீர். பேசாம வீட்டுக்கு போம். நானும் வீட்டுக்கு தான் போறேன். நானும் அந்த பக்கமா தான் போறேன். ஏண்டே போறது? ஆமா, அந்த ஆசாமிட்ட ஏதோ ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருந்தீரே, வாஸ்தவம் தானா இல்ல என்கிட்ட காட்டின டிராமாவோட மிச்சமா? உண்மைதான் போய். நாளைக்கு என் பிள்ளைக்கு பிறந்த நாள். ஓ, என்ன குழந்தை? பொம்பளை புள்ள. ஓ, தலைச்சனா? ஆமாயா, கல்யாணம் பண்ணி 11 வருஷம் கழிச்சு பிறந்த புள்ள. ஓஹோ, பேர் என்ன வச்சிருக்கேன்? கண்ணம்மா. பகவானுக்கு ரொம்ப வேண்டிய பேர். ஆமா, நாளைக்கு அதுக்கு என்ன பண்ண போறீ?
அதை நினைச்சா தான் ஒண்ணுமே விளங்கல போய். காலையிலேருந்து வீட்டுக்காரி வேற ஆயிரம் நினப்பு நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அவ என்னன்னோ செய்யணும்னு சொல்லுதா, நான் தான் இழுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் இழுக்கணும்? தலைச்சங்குழந்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பகவான் கண் திறந்து கையில கொடுத்துருக்க, அதுக்கு ஒரு முறையும் வைக்கப்படாது. வைக்க உனக்கு அதிகாரமும் கிடையாது. அதெல்லாம் சரிதான் போய், இங்க கை செலவுக்கு திண்டாட்டமா இருக்குது. போயும் போயும் ராப்பட்டினிக்காரன் சுவாமிய குளிப்பாட்டுறேன், என்ன குடிச்சா என்ன போய் கிடைக்கும்? பிரசாதம் தருவேன், குழைச்சி குழைச்சி நெத்தியில இட்டுக்கலாம். ஒரு ஜரிக துப்பட்டா, மைக்கன் வேஷ்டி, தங்கச்சைன்னு வகையா புடிச்சா சும்மா போட் போட்டுன்னு போடலாம். இது கூட தெரியாம இருக்கிறே, என்ன அலையா நீரு? காலையிலேருந்து நாயா அலைஞ்சு பாத்துட்டாயா? ஒரு பயலும் சிக்கல, பிறந்தான லைட்டை வேற மனசை உறுத்திக்கிட்டே இருந்ததா? அர்ச்சகரான அர்ச்சகர்னு பார்த்தேன், கட்டதாயா நீரு? விடிஞ்சு அஸ்தமிச்சா நானும் பத்து மனுஷாலோட பழகிறது தானே. 73-47 என்ன துள்ளுதான் துள்ளிருவீன்னு தெரியாதா இருக்கோ? பாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரும் அழுதாலே, யார் அது? யாருக்கோ கை காலெல்லாம் விடுவிடுன்னு நடுங்குச்சான், பல்லெல்லாம் தண்ணி அடிச்சுதான், யார் அது? நான் போய் ரொம்ப பயந்துதான் போயிட்டேன். ஏன் போய் சொல்லணும்? அதனால என்ன உருட்டு உருட்டு விட்டீரு? எல்லாம் புரிஷான் வயிற்று பழப்புக்கு தானே போய், இல்லைன்னா மூக்க பிடிச்சிக்கிட்டு உட்காந்துடலாமே. சந்தேகமா? அதுவும் என்ன பாடுபடுறேன் கோயில்ல? இப்பெல்லாம் கோவிலுக்கு வர பக்தி காவணிகளை பார்த்தா பகவான் எழுந்து பின்கட்டு வழியா ஓடியே போயிடுவார். இவாள்லாம் கோவிலுக்குள்ள வந்தாலே புண்ணியாச்சனம் பண்ணணும். இப்படிப்பட்ட மனுஷாட்ட போய் நீனு எரிச்சுட்டு இருக்கேன், உங்களை போல உண்டாங்கிறேன். ஆழ்வார் நாயன்மார் கெட்டது கேடுன்றேன். கடைசியாவ போறச்ச தட்டுல ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ வைக்கிறானான்னு பாத்துக்கிறேன். வச்ச காசை தீர்த்தத்துல அலம்பி எடுத்து இடுப்புல சுருக்கிறேன். சரிதான் போய், சரி நான் போய் இத தபால் பெட்டியில போட்டுட்டு வந்துடுறேன். நீ சேர்த்து போடும், பார்த்து போடும் போய். ஏதாவது காக்கி சட்டக்காரன் வந்து குடிச்சுக்க போறேன். ஆறு வீட்டுல நோவு கண்டிருக்கோம். சாப்பிடும் சரியா வச்சுக்கிற, இன்னும் மனசுல வச்சுக்கிடாதீங்க, நான் வீட்டுக்கு போறேன். என்னத்த நினைக்கிறது, காக்கி ஜாதியே இப்படித்தானே? எல்லாம் ஒரு ஜாதி தான் போய். சரி நான் வரேன். நாளைக்கு என்ன பண்ண போறிய? அதை நினைச்சாதான் ஒண்ணும் விளங்கல. வீட்டுக்காரி வேற ஆயிரம் நினப்பு நினைச்சுக்கிட்டு இருப்பா, அவன் முகத்துல போய் முழிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. சரி நான் வரேன். குழந்தை பிறந்த நாளைக்கு குறை ஏற்படப்படாதுன்னு தரேன். 5 ரூபாய் சுவாமி, ரொம்ப படிக்க வேண்டாம் போய். 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினதும் திருப்பி தந்துடணும். தந்துடுதேன், கண்டிப்பா தந்துடணும். நிச்சயமா தந்துடுதேன். தரலையோ எக்ஸைட்ட சொல்லுவேன். அப்புறம் நாளைக்கு குழந்தைய கூட்டிட்டு கோவிலுக்கு வரோம், நானே கூட இருந்து ஜமாயிச்சு போடுறேன். கண்ணம்மா வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். நவநீத கிருஷ்ணன் அப்படியே கூட்டிட்டு வரேன். அப்போ நான் வரேன், 1ஆம் தேதி ஞாபகம் இருக்கட்டும். இருந்தோ வந்தான் கிடைக்காது நான் என்றான், இருந்தோ வந்தான் கிடைக்காது நான் என்றான். இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். இவனை சுமார் 6 மாசம் உழைப்பு பேர் சொல்லி கூப்பிடலாம் இல்லைங்களா? ரங்காங்க
டைரக்ஷன் சுரேஷ் அண்ட் பேக் ஸ்டேஜ் எஸ்பெஷலி பிரபு and thanks audience and thank you all for seeing.